Hi friends, welcome to our channel Mr. Pondicherry. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப மண்டையை போட்டு போலன்னு பிறந்துச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். சரி ஃபேமிலியோடு வந்து நம்ம உஸ்டேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இப்போ உஸ்டேரியில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து நிறைய போட்ஸ் இதுமாரி விட்டுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதாவது என்னென்னா நம்ம வந்து பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வரணும் அப்படின்னு நினச்சோன்னா வந்து இந்தமாரி வந்து பக்கத்தில் இருக்க போட் ஹவுஸ்க்கு வரலாம். ஸோ இந்த போட் ஹவுஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. அதாவது 10 கண்ணுக்கு போகிற வழியில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் நிறையா வந்திருக்கவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்களேன் நீங்களே. தீக்ஷி, ஹாய் தீக்ஷி, பாய் சொல்லுமா போட்டுக்கு. பாய் பாய். பாய் சொல்லிட்டா தீக்ஷி. அதனால் உங்கள் எல்லாருக்கும் பாய். ஓகே பாய் சொல்லிட்டா தீக்ஷி. பாய் சொல்லுங்கள். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தீக்ஷி வந்து விளாட்ற பசங்களை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பசங்க விளாட்றதுக்கு நிறைய திங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ சூப்பராக ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க, இயற்கையான காற்றை வாங்கிக்கிட்டு. ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீக்ஷி வந்து போட்டை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரி பாப்பா வந்து போட்டில் போகணுன்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி போட்டில் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பார்த்தா எங்களுமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 rupees சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக போட்டில் ஏறி உட்காந்தாச்சு. அதனால் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நான் என்னோடய ஒய்ஃப், அப்புறம் மாமனார், மாமியார், அப்புறம் பாப்பா, நாங்கள் 4 பேர் போயிருந்தோம். பாப்பாவோட சேர்த்து 5 பேர். ஸோ இந்த ரைடு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில் அவுட் ஷாட்ஸ், அப்புறம் வந்து இந்த சன் செட் ஆகிறது இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா தண்ணி கம்மியாக இருக்கும்போது அங்கே உஸ்டேரியில் வந்து நிறைய டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பெஞ்ச இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உஸ்டேரி வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியால் ரொம்ப பட்டிருக்கு. அதனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு போகிறதுக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வேடந்தாங்கல எப்படி பறவைகளோட சரணாலயம்னு சொல்லுவாங்களோ அதேமாதிரி இங்கே பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய உஸ்டேரியும் அப்படி தான் சொல்லுவாங்க. நிறைய வெளிநாட்டு பறவைகள்லாம் நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த உஸ்டேரி ஏரிக்கு அடிக்கடி வந்து போகும். ஸோ ஆனால் இப்போது வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இந்த சமயத்திலலாம் நிறைய வந்து பறவைகள் வர்றதில்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் மறுபடியும் வந்து வர ஆரம்பிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. இந்த பறவைகள் வந்து ஒரு 6 மாத காலம் வந்து இங்கே தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொறிச்சு அதுக்கப்புறம் வந்து இங்கேருந்து கிளம்பி போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா தீக்ஷி வந்து ஃபஸ்ட் டைம் போட்டில் வராங்க. அதனால் கொஞ்சம் பயம் கலந்த ஒரு ஜாலியோடு அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணார். ஏன்னா அவரையும் வந்து இதுமாரி வந்து வெளியில் கூப்பிட்டு வந்து ரொம்ப வருஷ காலமாகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம கூப்பிட்டு வந்ததில் அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர், நம்ம யூடியூப் நேயர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வாயால் அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னார். சரி எப்படி சொல்கிறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு ஒரு டெமோ எடுத்திருக்கேன். பாருங்கள் அவர் எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மிஸ்டர் பாண்டிச்சேரி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரியான வீடியோஸ் நம்ம வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. ஐ எம் சைனிங் ஆஃப். பை. மிஸ்டர் பாண்டிச்சேரி யூடியூப் சேனல் எல்லாம் குடும்பத்தோடு வாங்க. நம்ம போட் ஹவுஸ் வாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வந்து என்ஜாய் பண்ணுங்க.